எலக்ட்ரிக் ஹெலிகாப்டர்னு சொல்ற இந்த EVTOLs பத்தின ஒரு ஆர்டிகல் படிக்கும்போது அதை நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஆஃப் ஏர் டிரான்ஸ்போர்ட்டேஷன் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இன்னும் ஒரு ப்ராப்பர் மாஸ் ப்ரொடக்ஷன் கூட பண்ணனாலும் ஆல்ரெடி இந்த செக்மெண்ட் மெயின் ஸ்ட்ரீம் ஆகிருச்சு. 2022ல EVTOLs ஓட மார்க்கெட் சைஸ் $11 பில்லியன் இருந்துச்சு. அண்ட் 2032க்குள்ள அது $35 பில்லியன் இன்க்ரீஸ் ஆகும்னு ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க. வேர்ல்டு ஃபுல்லா மோர் தென் 200 இன்வெஸ்டர்ஸ் பல பில்லியன் டாலர்ஸை இந்த இண்டஸ்ட்ரியில இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இன்க்ளூடிங் யுனைடெட் ஏர்லைன்ஸ். ஆல்சோ போயிங், ஏர்பஸ் மாதிரி இண்டஸ்ட்ரி ஜாயின்ஸ் எல்லாம் அவங்க ஓன் EVTOLs சக்சஸ்ஃபுல்லா டெஸ்ட் பண்ணி சர்டிபிகேஷன் ப்ராசஸ்ல வச்சிருக்காங்க. சோ எதுக்காக இந்த EVTOLs ரீசன்ட் டைம்ஸ்ல இவ்வளவு பாப்புலரா இருக்கு அண்ட் இது என்ன சேஞ்சஸ் இண்டஸ்ட்ரியில கொண்டு வர போகுது? பேசிக்கா ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில கம்பஷன் இன்ஜின்ஸ் யூஸ் பண்ற ஹெலிகாப்டர் செக்மெண்ட் ஒரு பாப்புலர் மார்க்கெட்டா இல்லனாலும் அதோட மார்க்கெட் சைஸ் வேல்யூ $67 பில்லியன். டூரிசம், ஹாஸ்பிட்டாலிட்டி, மெடிக்கல், அர்பன் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா பக்கமும் ஹெலிகாப்டர்ஸா ஒன் ஆஃப் த மெயின் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த பிரைவேட் கம்பெனிஸ் எல்லாம் அவங்க பண்ற சர்வீஸையும் தாண்டி அதுல இருந்து என்ன ப்ராஃபிட் வருதுங்கறத தான் பாப்பாங்க. இப்போ இவங்க ஹெலிகாப்டர்ஸ் மாதிரி ஹெவி மெஷின்ஸை யூஸ் பண்ணும்போது அதுல ஆபரேட்டிங் அண்ட் மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அதிகமா போகும். சோ ஆப்வியஸ்லி அது கம்பெனியோட ஓவரால் ப்ராஃபிட்டபிலிட்டி அஃபெக்ட் பண்ணும் அண்ட் சில டைம்ஸ் நெகட்டிவ்ல கூட போகும். இதனாலேயே இந்த பிரைவேட் கம்பெனிஸ் எல்லாம் EVTOLs அடாப்ட் பண்ணிக்கிற ப்ராசஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா கம்பஷன் என்ஜின் ஹெலிகாப்டர்ஸை கம்பேர் பண்ணும்போது EVTOLs ஓட ஆபரேட்டிங் அண்ட் மெயின்டெனன்ஸ் ப்ராசஸை ரொம்பவே சிம்பிளிஃபை பண்ணிருக்காங்க. ஆல்சோ இது லோ நாய்ஸ் அண்ட் கார்பன் ஃப்ரீங்கிறதுனால UK, US, ஜப்பான், ஜெர்மனி மாதிரி கண்ட்ரீஸ்ல இருக்க கவர்மெண்ட்ஸே இந்த ப்ரோக்ராம்ஸை லீகலா அண்ட் ஃபினான்ஷியலா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இத டீகார்பனைசேஷனுக்கு ஃபேவரா சிம்பிள் டிசைன், சிம்பிள் மெயின்டெனன்ஸ் அண்ட் சிம்பிள் ஆபரேட்டிங் ப்ரொசீஜரோட ரிலீஸ் பண்றனால லைட் ஹெலிகாப்டர்னு ஒரு பிசினஸ் செக்மெண்ட்டையே இது ரிப்ளேஸ் பண்ண போகுது. ஸ்டில் ரெஸ்கியூ ஆபரேஷன்ஸ் அண்ட் ஹெவி மிஷன்ஸ்ல எல்லாம் கம்பஷன் என்ஜின் ஹெலிகாப்டர்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. பட் இது டூரிசம் அண்ட் மெடிக்கல் கம்பெனிஸ்ல யூஸ் பண்ற ஹெலிகாப்டர்ஸை கண்டிப்பா இன்னும் 5 வருஷத்துல ரிப்ளேஸ் பண்ண போகுது. சோ இத பத்தின உங்க தாட்ஸ் கீழ கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய ஏவியேஷன் ரிலேட்டட் வீடியோஸ்க்கு மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.